வாட்டர் ஹீட்டர்ல கோகோலா வச்சு ஹீட் பண்ணா அதுக்கு என்ன தெரியுமா உங்களுக்கு அந்த வீல போக போறோம். ஃபர்ஸ்ட் டைம்னா ஒரு கண்ணாடி போல அப்படினா பூரா கோகோலா ஊத்தாமீங்க. அது ஊத்துவா கோகோலா பண்ணா எவ்வளவு ஆகும்னு பாருங்களே. அது ஃபுல்லா ஊத்தி முடிச்சு அதுல எவ்வளவு கோகோலா இருக்கு பாத்தீங்களா. அதுக்கு அடுத்து வாட்டர் ஹீட் எடுத்து போய் அதுக்குள்ள போட்டு அப்படினா ஹீட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அது ஃபுல்லா பார்க்கணும் நம்ம சேனலுக்கு சொந்த லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க எத்தனை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அப்புறம் கொஞ்சம் கழிச்சு கிட்ட போய் பாருங்க. கிட்ட போய் அதுல இருந்து எவ்வளவு முட்டை முடிய வர ஆரம்பிக்க பாருங்களே ஃபுல்லா. அதுக்கு அப்புறம் ஒரு அரை மணி கழிச்சு போய் பாருங்க. போய் பார்த்தா அது எப்படி கொதிக்க ஆரம்பிக்க பாருங்களே. அது கொதிக்க அப்புறம் அதுல இருந்து பொங்க ஆரம்பிக்க பாருங்களே. ஃபுல்லா பொங்க ஆரம்பிக்குது. அது ஃபுல்லா பொங்க அப்புறம் பூரா கீழ ஊத்த ஆரம்பிக்கல. ஃபுல்லா ஊத்தி முடிச்சு போய் அதுல எவ்வளவு இருக்குன்னு பாருங்களே. ஃபுல்லா பொங்கி முடிச்சு போய் அதுல எவ்வளவு இருக்குன்னு பாருங்களே. ரொம்ப கம்மியா இருக்கு. அதுக்கு அடுத்து அதை எடுத்து போய் ஒரு கிளாஸ்ல ஊத்தி பாருங்க. கிளாஸ்ல ஊத்தி பார்க்கும்போது அது எவ்வளவு இருக்குன்னு பாருங்களே. அது கிளாஸ்ல ஊத்தி பார்த்தா அது அரை கிளாஸ்ல இருக்கு பாருங்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.